நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சித்ரா சாவடி பக்கத்தில் ஈசாக்கு போகிற வழியில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்திருக்கோம். இந்த டேம் இன்னும் ஓப்பன் ஆகலை, இது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிளேஸ் மாதிரி. இப்போது நம்ம இங்கே வாட்டர் ஃப்ளோ ஆகிட்டு பார்த்துக்கிட்டோம். கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா இன்னும் ஒரு டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் கோயிங் ஆன். இது ஹைட்ராலிக் ப்ராசஸ் நடந்துட்டுருக்குது, ஹைட்ராலிக் ஒர்க் ப்ராசஸ் நடந்துட்டுருக்குது. வாங்க மேலே போய் பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய உயிர் பலி வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறதுக்காக. இது தமிழ்நாடு காவல்துறை இந்த போர்டு இந்த டேமுக்கு முன்னாடி வச்சுருக்காங்க. இந்த போர்டு நீங்களே பாருங்கள். என்னோட ரைட் சைடில் அந்த நீர் தேக்கம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதுதான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க். இப்போ எங்கே உங்களுக்கே தெரியுது 75% கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு கம்ப்ளீட்டட். அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கற்கள்லாம் வச்சு இந்த டேம் மாதிரியே சீல் இருக்கிற மாதிரி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு 2 daysல இது ஓப்பன் ஆயிரும்னு நினைக்கிறேன். நீங்களாம் ஈஸியாக போகிற மாதிரி எங்கேயோ கோயம்புத்தூர் போகிற மாதிரி இருந்தால் இந்த இடத்துலேயே கொஞ்சம் வந்து விசிட் போயிருப்பாங்க. வீக்கெண்ட்ஸே உங்களுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங் பிளேஸாக இருக்கும்.